Hi friends, வணக்கம். வெல்கம் டு மை சேனல் தருணின் சுவையரும்பு. இந்த வீடியோவில் 6 மாத குழந்தைங்களுக்கான ஆப்பிள் பியூரி, பனானா பியூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 6 மாத குழந்தைங்களுக்கு ஆப்பிளும் பனானாவும் ஒரு சிறந்த உணவு. ஆப்பிளும் வாழைப்பழமும் குழந்தைங்களுக்கு ஈஸியாக ஜீரணமாயிரும். இந்த பியூரியை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஆப்பிள் பியூரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு ஆப்பிள் பழம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இருக்கிற பழமா பார்த்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மாவு பதத்தில் இருக்கணும், அதுதான் நல்லா வெந்து கூழ் மாதிரி ஆகும். இந்த மாதிரி நாளாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கு அப்புறமா உள்ள இருக்கிற சீட்ஸை ரிமூவ் பண்ணிடுறேன். ரிமூவ் பண்ணியாச்சுங்க. இப்போ இதைய ஆவியில வேக வச்சிடலாம். ஒரு இட்லி பாத்திரத்துல கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணிருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சிடுறேங்க. நீங்க இட்லி பிளேட் கூட வச்சுக்கலாம். அடுத்ததா கட் பண்ணி வச்சிருக்கிற ஆப்பிள் பழங்களை மேலே வச்சிடுறேன். இட்லி தட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 8 to 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கலாம். ஆவியில வேக வச்சு ஆப்பிள் பழங்களை கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ஈஸியாக ஜீரணமாயிரும். இப்போ 8 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. 8 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபோர்க்கோ அல்லது ஒரு கத்தியோ இந்த மாதிரி விட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இது இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ ஒரு பிளேட்டுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ஆறட்டும். இது இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. ஆறினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி இந்த மாதிரி தள்ளினாவே உங்களுக்கு தோல் தனியாக உள்ளே இருக்கிற ஆப்பிள் பழம் தனியாக வந்துடும். தோல்களை எல்லாம் நீக்கிடலாங்க. எல்லா பீஸ்லையும் இருக்கிற தோலை இந்த மாதிரி நீக்கிக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ இது ரெடியாக இருக்குது. இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா அரைச்சிக்கலாம். இதுக்கு தண்ணி எதுவும் ஆட் பண்ணாதீங்க, இதுவே கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ இது ஒரு பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆப்பிள் பழம் மட்டும் புளிப்பு இல்லாத மாவு மாதிரியான ஆப்பிள் வாங்கி யூஸ் பண்ணுங்க, அதுதான் ஆப்பிள் பியூரிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்ததா வாழைப்பழ பியூரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பழுத்த வாழைப்பழம் எடுத்திருக்கேன். வாழைப்பழத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லா பழமுமே கொடுக்கலாம். பூம்பழம் சொல்லுவாங்க. இந்த பழம் கொஞ்சம் சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால அந்த பழத்தை தவிர எல்லா வாழைப்பழமும் கொடுங்க. நேந்திர பழத்தை ஆவில வேக வச்சுட்டு கொடுங்க. இப்போ 6 மாச குழந்தைன்றதுனால நான் இந்த வாழைப்பழம் மட்டும்தாங்க நான் கொடுத்துட்டு இருக்கேன். வாழைப்பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு ஃபோர்க் வச்சு நல்லா நசுக்கி விட்டாவே நல்லா கூழ் மாதிரி ஆயிரும். நான் இப்படி தான் என்னோட குழந்தைக்கு கொடுக்குறேன். நீங்கள் ஒரு அரை வாழைப்பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு மிக்சியில் ஒரு பல்ஸ் கொடுத்துட்டு கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி ஃபோர்க் யூஸ் பண்ணி நல்லா நசுக்கி விட்டுறேன். அவ்வளோதாங்க, பனானா பியூரியும் ரெடி ஆயிடுச்சு. 6 மாத குழந்தைங்களுக்கு இந்த 2 பழத்தையும் கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஈவினிங் டைமில் ஒரு குட்டி ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கலாம். ஆனால் மெயின் டிஷ்ஷே இதாக கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்தளவுக்கு ஃபீலிங்காக இருக்காது. ஆப்பிள் வேணால் நீங்கள் மெயினாக ஒரு வேளை ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ அல்லது லஞ்சுக்கோ நீங்கள் கொடுக்கலாம். வாழைப்பழத்தை ஒரு குட்டி ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கலாம், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிற ஆப்பிள் பியூரி, பனானா பியூரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். குழந்தைங்களுக்கு 6 மாதத்துலேருந்தே பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் பழக்கினாதான் ஃப்யூச்சரில் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ 6 மாதத்துலேருந்தே பழங்களை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பழக்கி விட்டுருங்க. 6 மாத குழந்தைங்களுக்கு எந்த மாதிரியான ஃபுட்ஸ் கொடுக்கலான்னு நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.